சேனலுக்காக ஒரு புது ப்ராடக்ட் தான் என்ன எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. நம்ம சேனலுக்கான ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதுடா. இது என்னன்னா ட்ரைபாட் அண்ட் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கின. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் AtchuZvlogs. ஃபைனலி நம்ம சேனலுக்காக ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கின ப்ராடக்ட் தான் இந்த ப்ராடக்ட். 90s கிட்ட கிரிக்கெட் பேட் மாதிரி இருக்கு அவங்க பேக்கேஜ். இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரைபாடும் ரிங் லைட்டும். இந்த ப்ராடக்ட் வந்து நான் டிக்டாக் ரீல்ஸ்லாம் பண்ண காலத்துலலாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ப்ராடக்ட். ரொம்ப ஆசையாக இருக்கும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசா போய்கிட்டு இருக்கு. ஃபைனலாக இப்போ வாங்கியாச்சு. இப்போ வாங்கினது கூட நான் ஒரு பட்ஜெட் கான்ஷியஸாக தான் வாங்கினேன். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ட்ரைபாடும் ரிங் லைட்டும் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ராடக்டோட நேம் வந்து மேராக்கி ஒண்டர் 12" LED ரிங் லைட் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த ப்ராடக்ட் வந்து நான் யூடியூப் ரிவ்யூ பார்த்து தான் வாங்கினேன். இதோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 639 639 ரூபாய் இதோட ரேட்டு. இப்போ வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ட்ரைபாடு, ரிங் லைட் வந்து இங்கே இருக்கு. இது வந்து ரிங் லைட் என்ன எழுதிருக்கு அப்படின்னா the ring light supplement lamp is suitable for selfie and live video streaming etc. fill light, beauty face, beauty eye, brighter skin, 3 color temperature எல்லாமே இந்த டீடைல்ஸ் எல்லாமே இதில் எழுதிருக்கு. இதில் வந்து 26 சென்டிமீட்டர் அப்படின்னு போட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இதை உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். பேக்கிங் பக்காவாக தான் இருக்கு. இது வந்து ஃபோன் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஃபோன் ஹோல்டரு இது இருக்குன்னு தெரியல. அப்புறம் வந்து ஸ்க்ரூ மாதிரி ஏதோ இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ரிங் லைட்டு. இந்த ரிங் லைட்டோட சைஸ் வந்து என் ஃபேஸ் அளவு இருக்குது கரெக்டாக. இதில் வந்து மோடு கொடுத்துருக்காங்க. பவர் பட்டனு மைனஸு ப்ளஸ்ஸு, அப்புறம் நடுவில் ஏதோ ஸ்வாப் மாதிரி ஏதோ ஒரு பட்டன் இருக்குது. ஆன் பண்ணும்போது உங்களுக்கு இதை காட்டுறேன். இப்போ வந்து ட்ரைபாடை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஒரு குச்சி மட்டும் வருது. என்ன தெரிகிறது? ட்ரைபாடோட பேஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம வந்து ஃபோனு இல்லைன்னா கேமரா செட் பண்ணக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் இது வந்து வெயிட்லாம் தாங்குதா அப்படின்னு. இதை நான் உங்களுக்கு கீழே வச்சு செட் பண்ணி எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ ட்ரைபாட் மட்டும் நான் செட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்டீலில் இருக்குது. இந்த மோல்டு எல்லாமே வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குது. இங்கே வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே மேலே வந்தோன்னா இங்கே ஒன்று, மொத்தம் 3 அட்ஜஸ்ட்மெண்ட் மோல்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னை விட ஹைட்டாக இருக்குது. இப்போ நம்ம லைட் வந்து செட் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஒரு மோல்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதை வந்து டைட் பண்ணுறதுக்கு இங்கே வந்து நம்ம மொபைல் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி வேணால் திருப்புற மாதிரி இருக்குது. 360 டிகிரி ரொட்டேஷன் மாதிரி இருக்குது. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போ பார்த்துடலாம். ஸ்விட்சு போட்டுட்டு நம்ம வந்து இதை ப்ரெஸ் பண்ணோன்னா 3 மோடு கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒயிட்டு, எல்லோ, இன்னொன்று வந்து ப்ளூ ஷேட் மாதிரி அடிக்குது. நான் இந்த வீடியோ வந்து ஆஃப்டர்நூன் ஷூட் பண்ணுறதுனால உங்களுக்கு அவ்வளோவா வெளிச்சம் தெரியாது. ஆனால் நல்லா பிரைட்டாக இருக்குது. இதுதான் இதோட ஃபுல் பிரைட்னஸ்ஸு. நம்ம வந்து லோ வேணால் பண்ணிக்கலாம். ஒரு 639க்கு இந்த ப்ராடக்ட் வந்து நான் ஒர்த்தபிள் தான் அப்படின்னு சொல்லுவேன்.
இது வந்து நான் இப்போ 7 feet சொன்னேன் இல்லையா, என்னோட ஹைட்டுக்கு இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஹைட்டாக இருந்தது, இவ்வளோ தூரம் இருந்தது, அதோட ஹைட் வந்து இவ்வளோ தூரம் இருந்தது. இந்த ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணதை பார்த்துருப்பீங்க. இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.